ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரராம் விலாக் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விக்கியை பற்றி பார்க்க போகிறோம் தனித்துவமாக. ஸோ விக்கி வந்து எனக்கு ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தான். அப்போயே அவனுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏஜ் நெருக்கி இருந்துச்சு. ஸோ இப்போ என்கிட்ட வந்த பின்னாடி நான் யார் கேட்டாலும் ஏஜ் எத்தனைனா நான் எனக்கு அப்படியே அன்பாக வளர்த்ததுனால இதுக்கு ஏஜே தெரியல, எவ்வளோ நாள் என்கிட்ட இருந்துச்சுன்னே தெரியல. அது அப்படியே அவ்வளோ 1 வயசு 1.5 வயசு இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தா 7 வயசு ஆகி போயிடுச்சு இப்போ விக்கிக்கு. என்னடா உடம்புலாம் மெலிஞ்சு போய்க்கிருக்கானேன்னு பார்த்தா வயசாகிடுச்சில்ல ஓவரா. ஆமாங்க. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கடிகுணன்றது ரொம்ப இதில் ஸ்பெஷல். யாரையும் நம்பாது, என்ன இப்போ கொஞ்சம் நம்புது, என்னையவே நம்பாது. 2 இயர்ஸாக என்னை நம்பலை. இப்போ இந்த 2 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கொஞ்சம் அன்பாகவே இருக்குது. எதுவுமே வந்து என்னைய கடிக்காது, விரட்டாது, இந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு டைமில் எனக்கே ரொம்ப பயமாக இருக்கும். எப்போயாவது ஒரு டைம்ஸில் வந்து விக்கி வந்து கைத்து அத்துக்கிட்டு எங்கேயாவது ஓடிட்டான்னா அவ்வளோதான். அன்றைக்கி ஃபுல்லாக ஜல்லிக்கட்டு மாட்டை பிடிக்கிற கதை தான். மரத்தில் ஏறி நின்றுக்கிறணும், இல்லைனா பெட்டிக்கு மேலே ஏறி நின்றுக்கிறணும். அங்கேருந்து கீழே பிஸ்கட்டை போட்டு நம்ம அப்படியே விக்கியை வந்து பிடிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். நார்மலாக வந்து போனது கழுத்தில் எல்லாம் கயிறை போட்டுலாம் பிடிக்கவே முடியாது, கட்டி பிச்சிருவான். ஆனால் அதான் லாஸ்ட் டைம் இல்லை, ஒரு 3 டைமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விக்கி கலந்துக்கிட்டான். சரி விக்கி கலந்துக்கிட்டான்னு போயிட்டு ஃபஸ்ட் டைம் நான் போய் எடுக்க போயிட்டேன் கயிறை. நைட்டில் அவுந்துட்டு தெரிஞ்சிருக்கான், செயினோட தெரிஞ்சான். நான் போய் எடுக்க போகும்போது குருண்டுச்சு. விக்கி இருந்ததுமே டக்குன்னு என் கூட வந்துருச்சு. சரி அதுக்கடுத்து கொஞ்சம் பழகிருச்சுல்ல. அப்புறம் ஒரு 3 மந்த் 4 மந்த்துக்கு அடுத்து 1 டைம் நான் அது கலண்டுருச்சு. கலண்டா அது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ஓடிட்டு தெரிஞ்சிச்சு. சரி விக்கி எங்கேயோ இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம தம்பி ரமேஷுக்கு ஃபோன் பண்ணி, ரமேஷ் விக்கி கலந்துக்கிட்டான்டா, போய் பிடிச்சிட்டு வாடான்னு நான் சொல்கிறேன். அவன் போய் அங்கே போய் பிடிக்க போயிருக்கான். அவனுக்கு கண்டுக்குச்சு. அவனுக்கு அன்றைக்கெல்லாம் செயின் எடுத்துகிட்டு போயிடும். செயினை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அத்துக்கிட்டா ஒரு ஃபீமேல் டாக் பின்னாடியே சுற்றிட்டு தெரிஞ்சு. சார் நான் என்ன நினச்சி தேவையில்லாமல் வேறெல்லாம் மேட்டிங் ஆயிருன்னு சொல்லிட்டு போய்க்கிருக்கேன். நான் போய் செயின் தான் அத்துட்டு தெரிஞ்சேன். கீழே போய் செயின் எடுக்க போகிறேன். இனி ஒரு மாதிரி பார்த்துட்டு ஒருன்றுச்சு, 2 தடவை கடிக்கிற மாதிரி வந்துருச்சு. இதோட போவேன், எனக்கு வேணான்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன்னா செட்டை பக்கம் வந்தது பின்னாடி அப்புறம் நேராக செட்டுக்கு வந்துச்சு. ஒரு ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அதோட பிளேஸுக்கு போச்சு. நான் சாப்பாடு வைக்க போகிற மாதிரி போயிட்டு செயின் எடுத்து அப்படியே சாப்பாடு இருக்கும் போதில் பிடிச்சி கட்டி போட்டு வந்துட்டேன். சரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதில் போனால் ஒன்றும் பண்ணாது நினச்சிட்டு நான் அப்புறம் என்ன பண்ணேன்னா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதில் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சோறு இருந்துச்சு, வைக்கிறதுக்காக பக்கத்தில் போய் எக்ஸ்ட்ரா சோறு வைக்க போனேன். அதோட பிளேட்டை தான் நம்ம எடுக்கிறோன்னு சொல்லிட்டு என்னைய ஓவராக கடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. நான் அன்றைக்கி தான் நினச்சேன், இது சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் இப்போ என்ன நடக்குதுன்னா, கழுத்தில் இருக்க கயிறு அவுந்துச்சுன்னாக்கா ஜல்லிக்கட்டு தான் எங்களுக்கு. எல்லாம் ஓடி போய் மரத்தில் ஏறிக்கிட்டு விக்கின்னு கத்தி அப்புறம் பக்கத்தில் வர சொல்லி பிஸ்கட் யாராவது வாங்க சொல்லி பிஸ்கட்டை கீழே போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுவும் சின்ன துண்டாக போடணும், ஒரே பிஸ்கட்டில் பிடிக்கவும் முடியாது. ஒரு பிஸ்கட்டை 100 போட்டு உடச்சி நம்ம வந்து ஒரு பிஸ்கட்டை வந்து ஒரு சின்ன துண்டாக நம்ம உடச்சி போட்டு அப்புறம்தான் வந்து அந்த இதை அப்படியே விக்கி போட்டுக்கிட்டே இருந்து மேலேருந்து கயிறு வந்து கரெக்டாக கழுத்தில் போகிற மாதிரி போட்டுக்கணும். கழுத்தில் கயிறு விழுந்துச்சுன்னா திருப்பி அகைன் வந்து குழந்த மாதிரி ஆகிடுறான். கொஞ்சம் நேரம் நம்ம கையில் வச்சுக்கிட்டே இருந்துட்டோம்னா கீழே இருக்குன்னா அவன் நம்ம இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் வருவான். ஆனால் கயிறு போடாமல் பக்கத்தில் போனோம் அவ்வளோதான், நம்ம கடி கன்ஃபார்மாக இருக்குது. அப்புறம் லாஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, இப்படியே கலந்துட்டு ஓடிடுச்சு. தம்பி ரமேஷ் நிற்கின்னு சொல்லிட்டு ரமேஷுக்கு ஃபோன் போட்டு, டே ரமேஷ் வாடா வந்து இந்த விக்கியை புடுறான்னு நான் சொன்னேன். அவனு நேராக வந்து என்னப்பா விக்கி வாடான்னு சொல்லிட்டு பக்கத்தில் பிடிக்க போயிட்டான். நல்லா கையில் கடிச்சு அவனும் வெளியே காட்டிக்கல. படா இங்கே வந்து பயந்து நின்றுட்டோம். அப்புறமேலே அதே மாதிரி பிஸ்கட்டை போட்டு பிடிச்சோம். அப்புறம் நைட்டில் நம்ம செட்டில் எப்போயுமே சரக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் அவர் தான் குடிப்பாங்க. குடிச்சிட்டு ரொம்ப போதையாகி போச்சு. விக்கி தான் என் செல்லப்புள்ள, மற்ற எந்த நாயும் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஆதாள படுத்தே கிடைக்கேன், மற்றவெல்லாம் நம்ம கண்ட ஒரு மாய்க்கிட்டேன். விக்கி தான் பயில்வான்னு சொல்லிட்டு விக்கியை கொஞ்சதுக்காக பக்கத்தில் போகிறோம். நாங்கள் என்ன பண்ணுறோம், எட்டி நின்றுக்கிட்டு டே மனோஜ் போகாதன்னு சொல்லிட்டு இழுக்கிறோம். இவர் யார்கிட்டயும் சண்டைக்கு போகிற மாதிரி விக்கி தான் என் செல்லப்புள்ள நேராக விக்கிட்ட போவார். நாங்கள் தூக்கிட்டு வரோம் நாங்கள் இருந்த ஆளை.
இப்படியே இருந்துச்சு. ஒரு கஷ்டத்துக்கு ஒரு நேரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எங்கள் மேலே கோவப்பட்டாப்புல. நீ யார், என்னை எதுக்கு பிடிக்கிற, விக்கி வந்து என் செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நேராக பக்கத்தில் போய் கடி வாங்கிட்டு வாடான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோங்கிட்டு. சரிங்களா, வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் நாங்கள் திரும்பலை. விக்கியை போய் தடவை போயிருக்காப்புல. விக்கி ரெடியாக இருந்தான், போட்டு கையை விரலை ரெண்டாக அத்து விட்டுருச்சு. அத்து விட்டால் மனுஷன் இங்கிட்டிருந்து ஒரு 10 அடிக்கு அங்கிட்டு போய் விழுந்து கிடக்காப்புல. என்னப்பான்ட்டு நாங்கள் கேட்குறோம். கேட்டால் நான் விக்கினை கடிச்சிச்சுப்பா உடனே ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஹாஸ்பிட்டலில் போனால் அங்கே பயங்கர காமெடியாக இருக்குது. அங்கே நர்ஸு வந்து குடிச்சிருந்தா நாங்கள்லாம் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல். ஐயன்னு சொல்லிட்டு அப்புறம் நைட்டு ஃபுல்லாக வந்து மஞ்சத்தூளையும் இதெல்லாம் வச்சு கையை கட்டி விட்டு காலங்காத்தால் பெரியாஸ்பத்திரி கிளம்பியாச்சாங்க. அப்புறம் என்ன 3-4 வாரமாக அடிக்கடி அங்கே போயிட்டு ஊசியை போட்டு அப்புறம் தான் கிளியர் ஆச்சு. அந்தளவு வந்து விக்கி வந்து ரொம்ப கொடூரமானவன். எங்கள் குடும்பத்தில் யார் இருந்தாலும் விக்கிட்ட பயப்பட மாட்டாங்க. மற்ற நாய்களும் சகஜமாக பழகுவாங்க. அவுந்தா மட்டும் என்ன தான் போக சொல்லுவாங்க. நீங்கள் அதை வந்துக்குச்சுன்னா என்ன தான் போக சொல்லுவாங்க. விக்கி நந்தெல்லாம் என் படுத்துட்டான். ஸோ இந்த மாதிரி பயங்கரமான காமெடியெல்லாம் விக்கிட்ட நடந்துக்கிட்டே இருக்கும். இது தொடர்ச்சியாக தான் இருக்குது. 7 வயசு ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா அதோட குணத்தை மாற்றிக்கிட்டவே இல்லை. நான் எவ்வளோ கனிநாய் வளர்க்குறோம். கனிநாய் இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லைங்க. நம்ம விக்கி வந்த பின்னாடி தான் கடி குணம் இருக்கிற கனிநாயை நம்ம பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. நம்மளுடைய ஜாக்கி ஃபஸ்ட்டு இருக்க ஜாக்கி விக்கி மாதிரியே தான் இருப்பான், கடிப்பான். ஆனால் அவளை ஹைட் இல்லை. அவன் வந்து அவளாம் 28 இன்ச்சு தான் இருப்பான். இவன் சுத்தமாக 30 இன்ச்சு இருப்பான் போல். இவனை பார்க்குறது வளர்க்குறது ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் உடம்பெல்லாம் கொஞ்சம் மெலிஞ்சு போய்கிட்டு இருக்கான். ஏன்னா கேமராவை பார்க்க மாட்டேறான் அன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விக்கி ரொம்ப போர் அடிச்சிருச்சு போல முன்னாடி இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்னொரு நாய்களை பற்றி பார்க்கலாம். விக்கியை பற்றி அடுத்த குணாதிசயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீரராம் விலாக் யூடியூப் நண்பர்கள் என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் என்ன சுற்றின நிகழ்வுகளையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. தேங்க்யூ. படுத்தே விட்டானையா.